Hare Krishna. Warm welcome for today's book reading session. நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஏழாவது அத்தியாயத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्ण सगगण श्रीराधाकृष्णपदा सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பகுதியா பார்க்க போறோம். இந்த ஏழாவது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு உரையாடல், ஓகேங்களா. அதுக்கு முன்னாடி ஒரு லெட்டர், ஓகேங்களா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா யார் எழுதுறாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரபுபாதாக்கு வந்து 1973 வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு கடிதம் வந்து அவருக்கு கிடைக்குது. அது யார் எழுதுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெண் எழுதுறாங்க, லின்னி லுட்விக். ஓகே, கலிபோர்னியால இருந்து எழுதுறாங்க, ஓகேங்களா. அவர் வந்து என்ன சொல்லி எழுதுறாங்கன்னா, உங்க ரெண்டுடைய சீடர்களுடைய செயல்கள் சரியில்லை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. ஓகே, அதுக்கு வந்து பிரபுபாதா வந்து ரொம்ப அழகான விளக்கத்தை கொடுக்குறாரு. அவருக்கு வந்து எழுதுறதுக்கு தாமதமாகுது. ஏன்னா அவர் வந்து எல்லா நாடுகளுக்கும் வந்து போயிட்டே இருக்காரு இல்லையா. அதனால அவருக்கு என்ன ஆச்சுன்னா அந்த பதில் கடிதம் எழுதுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆச்சு. ஸோ அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுட்டு பதில வந்து எழுதுறாரு. ஓகே, ஸோ அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலைப்பு வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அவர்கள் எல்லாவற்றையும் கிருஷ்ணருக்கு கொடுத்து விட்டார்கள், ஓகேங்களா. அது ஒருபோதும் தவறல்ல. ஸோ தன்னுடைய சிஷ்யர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் அவங்கள யாருக்கோசம் விட்டு கொடுத்துட்டாங்க, கிருஷ்ணருக்கோசம் விட்டுட்டாங்க. எல்லா விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் மட்டும் தன்னுடைய வாழ்க்கைக்கே கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சுட்டாங்க. ஸோ அவங்க செய்யற தவறை வந்து பெருசா பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அவங்க வந்து இப்பதான் நியோஃபைட் டிவோட்டிஸ் இப்பதான் வந்திருக்காங்க, அதனால அவங்கள வந்து தவறா நினைக்காதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அவங்க ஏதாவது ஒரு தவறு செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து காரணம் வந்து மாயை. ஓகே, இந்த ஜட உலகத்துல வந்து மாயை வந்து ரொம்ப வலுவா இருக்குது.
ஓகேங்களா? ஸோ அதனால பண்ணியிருக்க கூடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அதுவும் இந்த மாயை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கனால அது ரொம்ப கடுமையா முயற்சிக்குமா, எப்படியாவது இவங்களை வந்து சிக்க வைக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஆஹ் இந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாயையின் அன்பிலிருந்தும் காமத்திலிருந்தும் கொஞ்சம் விலகியே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கிருஷ்ணரின் அன்பை அல்லது முடிவில்லாத முழுமையாக பலனளிக்கும் அன்பை விரும்புகிறார்கள். சோ மாயையிலிருந்து விலகி அவர் கிருஷ்ணருடைய அன்பால தேடி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அவங்களுக்கு அந்த பக்குவம் வரல, இவ்வளவுதான் இப்பதான் அடி எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இன்ட்ரோடக்ஷனோட ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகே. சோ அந்த அம்மா என்ன எழுதுறாங்கன்னு பாருங்க. உங்கள் அருள் சொல்லிட்டு எழுதுறாங்க. இந்த கடிதத்தை நீங்க வந்து அன்போடு ஏத்துக்கொள்ளுங்க. இதை பார்த்தீங்கன்னா கே மார்ட் சான் பெர்னாடோ. ஓகே. உங்கள் இரண்டு சிஷ்யர்கள் உங்க பையங்க இருக்காங்கல்ல, நாங்க வெவ்வேறு நேரங்கள் கிட்ட அவங்க கிட்ட பேசியிருக்கோம். நாங்க பேசும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து எதிர்மறை கண்ணோட்டத்தை தான் பாக்குறாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ எதிர்மறையா தான் பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி இருக்க வேண்டுமோ அப்படித்தான் இருக்கும்னு நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ நினைக்கிற மாதிரி இங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்களை வந்து நம்பாதீங்கன்னு அப்படின்னு வேற இந்த அம்மா சொல்றாங்க. இந்த சிறுவர்கள் இருக்காங்க இல்லையா, கடவுளை பிரதிநிதிப்படுத்துகிறார்கள். இது உங்களில் இருந்து வருகிறது. அவர்களின் கண்ணோட்டம் கருணையோடு இருக்க வேண்டும். இதை நாம் உணர்ந்திருக்கிறோம். எனவே இந்த மக்களின் நடுவில் வைக்க சொர்க்கத்தின் இந்த இரிய துண்டுகளுக்கு தேர்ந்தெடுக்கவும் இல்லையெனில் அது உங்கள் நோக்கத்தை தோற்கடிக்கும். நீங்க வந்து இந்த ரெண்டு பேரை இங்க வச்சிட்டு இருக்கீங்க. ஓகே. அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ரெப்ரசன்டேஷனா இங்க வச்சுட்டு போயிருக்கீங்க. அவங்க வந்து சரியில்லை. நீங்க வந்து கருணையா இருக்கீங்க. உங்களை பார்க்கும்போது கருணை மர்சி தெரியுது. பட் இவங்களோட இது வந்து பார்த்தா அப்படி தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே. ஸோ அவங்க கிட்ட நெகட்டிவிட்டி இருக்குன்றத பாயிண்ட் அவுட் பண்றாங்க. நீங்க இவங்களை வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய நோக்கம் வந்து உங்களுடைய இயக்கம் வந்து தோல்வியில முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் காதல் இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். அன்போட இல்லாம இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து ஒண்ணுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்றாங்க. அன்பு என்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை பத்தி நிறைய பிரபுபாதா சொல்றாரு. சோ என்னோட பிரார்த்தனை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்களை வந்து மன்றாடி கேட்டுக்கிறேன். ஓகே. சோ இத பத்தி இந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட வந்து மன்றாடி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுடையது கடவுளில் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. ஓகே. யுவர்ஸ் இன் லார்ட் பிளெஸ்ட் பி. ஓகே. லினி லுட்விக் என்ற பெண்மணி வந்து இது எழுதுறாங்க. ஸோ இதுக்கு வந்து பிரபுபாதா இவங்க சொல்றது வந்து பாயிண்ட் என்ன கிளியரா இருக்கா, நெகட்டிவிட்டி இருக்கு உங்க சிஷ்யர்கிட்ட, அன்பு இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கருணையானவங்க, அவங்க அப்படி இல்லைன்றத சொல்றாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் புரிஞ்சுச்சிங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஸோ பதில் கடிதம். என் அன்பான லின் லுட்விக் அவருக்கு பதில் எழுதுறார். தயவு செய்து என் ஆசிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். கலிபோர்னியாவிலிருந்து உங்கள் கடிதத்தை பெற்றதுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி கூறுகிறேன். உங்களுடைய உள்ளடக்கங்களை மிகவும் கவனமாக கவனித்தேன். இருப்பினும் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பயணம் செஞ்சதுனால எனக்கு நேரம் கிடைக்கல. அதனால வந்து இந்த கடிதத்தை வந்து லேட்டா எழுதுறேன், மன்னிச்சுக்கோங்கன்னு வேற சொல்றேன். ஸோ என்னது, இரண்டு சீடர்கள் வந்து கலிபோர்னியாவில் இருக்கீங்க, நீங்க சந்தித்து இருக்கீர்கள். நீங்க சந்திக்கும் போது அவர் எதிர்மறையாக இருந்தீங்கன்னு சொன்னதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு தோண்டியது என்பது உங்கள் புகார் இல்லையா, எனக்கு அப்படி பட்டுச்சுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. நிச்சயமாக எனக்கு என்ன வழக்கு சூழ்நிலைகள் என்னவென்று தெரியாது. ஆனால் அங்க என்ன சுச்சுவேஷன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் எனக்கு ஒண்ணு தெரியும், என்னோட சீடர்கள் ஏதேனும் கருணையின்மையும் கவனக்குறையா இருந்திருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்கள மன்னிச்சிருங்க. சோ குருவுடைய பொசிஷனை பாருங்க. ஒருத்தவங்க வந்து லெட்டர் எழுதுறாங்க, அவங்க கையில வந்து மன்னிப்பு கேக்குறாங்க. அவர் வந்து ஆர்கியூ பண்ணல, நீ யார் எங்களை கேட்கறதுக்கு அப்படிலாம் ஒண்ணுமே பேசல. அவங்க வந்து கவனக்குறைவா இருந்திருக்கலாம், அதனால வந்து கொஞ்சம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. ஓகே. சோ அவங்க பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டு வந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கை நம்ம வந்து விடுவோமா? ஏகாதசி விரதம் இருக்கணும்னா எவ்வளோ கஷ்டப்படுறோம் இல்லையா? வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு நாள் வந்து நிர்ஜல இருக்கணும்னு சொல்றாங்க. பாண்டவ ஏகாதசி எத்தனை பேர்னால முடியுது இல்லையா? இவங்க என்ன பண்றாங்க, வாழ்க்கை முழுவதும் கைவிடுவது வந்து சாதாரண விஷயம் இல்ல. அவங்க விட்டு வந்திருக்காங்க. இந்த மாயை வந்து பாத்தீங்கன்னா சும்மா இருக்கிறது இல்ல. அது எப்படியாவது யாரையாவது, ஏன்னா கிருஷ்ணர் அதுக்கு வலிமை கொடுத்திருக்காரு. எப்படியாவது நீ போயிட்டு அவங்கள வந்து சிக்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மாயையின் தாக்குதலை விட்டு அவங்க வந்திருக்காங்க பக்தி சேவையில அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. சோ
இந்த மாயை வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து டெம்ப்ட் பண்ணும். டெம்ப்ட் பண்ணிட்டே இருக்கும். அதுல இருந்து எஸ்கேப் ஆகி அவங்க வந்திருக்காங்க, எல்லா சோதனையில இருந்தும் வெளியே வந்திருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பக்தி நிலை. புதிய அவங்க வந்து ஆரம்ப நிலை பக்தர்கள். சில சமயத்துல சில விஷயங்கள் வந்து சில அது எதிர்மறையான அணுகுமுறையை ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா அவங்க அப்பதானே வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லா தீங்கில் இருந்தும் தன்னை காப்பாத்திக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த எதிர்மறையாகவோ அல்லது அவநம்பிக்கையோ உங்களுக்கு தோண்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில பக்தர்கள் அல்லாதவர்களுக்கு அது தோண்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ஆனால் உண்மை என்னவென்றால் ஜட உலகத்தை பத்தி சொல்றார். இது வந்து ஒரு துன்பகரமானது, எதிர்மறையான இடம் உள்ளது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அடியிலும் வந்து ஆபத்து இருக்குது. அதுதான் வந்து பகவத்கீதையில என்ன சொல்றாங்க, துக்காலயம் அசாஸ்வதம். இங்க இருக்கக்கூடிய உலகமே தற்காலிகமானது. இங்க வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிறப்பு இறப்பு முதுமை நோய் எல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஆஹ், ரொம்ப ரொம்ப காமனான திங்ஸ். ஓகே. ஸோ அதே மகாத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் மீறி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. யார்கிட்ட அது புக் இருந்த அந்த ஸ்லோகம் படிக்க முடியுமா மாதாஜி? பகவத்கீதை. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஆ 8. ஆ मामुपेत्य पुनर्जन्म दुःखालयम् अशाश्वतम् नाप्नुवन्ति महात्मनाः संसिद्धिं परमां कदाः। கதாக. சோ இங்க என்ன சொல்றாரு பிரபுபாதா பகவத்கீதையில இருந்து ஒரு கோட்பாடு எடுத்து சொல்றாரு. 8.15 இருந்து இது வந்து துக்காலயம்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே 4 துன்பங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. இத வந்து எவன் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து என்ன ஆறான், மகாத்மா ஆறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து அவன் மகாத்மா ஆன பிறகு இங்க ஒருபோதும் திரும்ப மாட்டார்கள். அந்த பொருள்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, மீண்டும் ஒருபோதும் திரும்ப மாட்டார்கள். அப்படியாப்பட்டவங்கள தான் மகாத்மான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாத்மாக்களை வந்து தனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. அவங்கள வந்து கிருஷ்ணருக்கு வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் கொடுக்குறார். குவாலிஃபிகேஷன் கொடுத்து தங்கிட்ட வந்து வச்சுக்கிறாரு. இதை வந்து அவரே வந்து உறுதியாகவும் சொல்றார். ஓகேங்களா. ஸோ ஒருத்தர் வந்து தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில வந்து முன்னேறணும்னு நினைச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணணும்னா இந்த பெசிமிஸ்ட் ஆக்டிவிட்டில இருந்து வெளியே வரணும். இந்த எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து வெளியே வந்துட்டு கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. ஓகேங்களா. ஸோ அதை செய்யும் போது அவனுக்கு என்ன ஆகுதுன்னா சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு சொல்றான். ஓகேங்களா. உள்ள வந்து பாத்தீங்கன்னா நமக்கு யாருக்காவது ஒரு சேவை செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கும். பட் சேவை வந்து யாருக்கு செஞ்சாலும் திருப்தி அடைய மாட்டாங்க. பட் கிருஷ்ணருக்கு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் திருப்தி அடைவாரு, அதனால நமக்கு பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இங்க பிரபுபாதா சொல்றார். ஓகேவா. இங்க இந்த இடத்துல வந்து எந்த ஒரு நீடித்த இன்பமும் இல்லை, திருப்தியும் கிடைக்க போறது இல்லை. இதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். சோ நீங்க வந்து உங்க கடிதத்துல வந்து காதல் என்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணிருந்தீங்க இல்லையா? நீங்கள் பல முறை மென்ஷன் பண்ணிருந்தீங்க. ஆனா அதனுடைய உண்மையான பொருள் என்ன தெரியுமான்னு அப்படின்னு சொல்லி கேக்குறார். ஓகே. சோ இந்த உலகத்துல வந்து உண்மையான அன்புன்றதே இல்லவே இல்லைன்னு சொல்றார். காதல்ன்றது இல்லவே இல்லை. அது வந்து தவறான பிரச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ அதை காதல் சொன்னா அது வந்து ஆசை என்ற பொருள்ல சொல்றார். அதுக்கு தான் வந்து இங்க பகவத்கீதையில இருந்து ஒரு ஸ்லோகம் சொல்றாங்க. யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. कामगेच्छ क्रोधगेच्छ रजोगुणसमुद्भव महासनो महात्माभ्येन निहबैर्न। ஸோ இங்க என்ன சொல்றாருன்னா இந்த உலகத்துல வந்து காமம் குரோதம் எல்லாமே இருக்கு. ரஜோகுணம் இருக்கு. ரஜோகுணத்துக்கு சம்பந்தப்பட்டது இல்லையா? மகாசனம் மகா பாப்பமா எல்லாமே இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல ஒரு காமம் மாத்திரம்தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. எல்லாத்துக்கும் வந்து காமம் தான் பேஸா இருக்கு. அதனால இதுதான் வந்து எல்லா பாவங்களுக்கும் தூண்டுதலா இருக்குன்றத சொல்றார். சோ சோ காதல் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா அன் என்ற சொல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான ஆசை இருக்கிறது தான் வந்து காமம் இல்லையா? அன்பு அல்ல. ஓகே. அதாவது வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா கடவுள் மேல வந்து பிரேமம் வை, அன்பு வையின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸ்டேஜஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா
டாப் மோஸ்ட் ஸ்டேஜ் ஸ்ரத்தா, பஜன கிரியா அப்படிலாம் போயிட்டு கடைசியில கிருஷ்ண பிரேமையில முடியுது. அந்த பிரேமை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் மீதான அன்பு. ஓகேங்களா? அந்த அன்பை வந்து இங்க வந்து யாருக்குமே செலுத்துறதுக்கு வந்து சந்தர்ப்பம் இல்லை. ஏன்னா இந்த காமம் இருக்குது இல்லையா, தன் ஆசையை வந்து இப்போ வந்து உதாரணம் சொல்றாங்க பாருங்க. ஒருத்தனுக்கு வந்து காதல்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண்ணுக்கு இடையில வந்து பொதுவா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா மாசுபட்டவை. ஓகே, அது வந்து உண்மையானது அல்ல. அது என்னன்னா, நான் என்னுடைய புலன்களை திருப்தி பண்றேன், நீ என்னுடைய புலன்களை திருப்தி படுது. அது வந்து பாத்தீங்கன்னா புலனுறுப்புக்கு இன்பத்துக்கோசம் வந்து ஒரு உந்துதலா தான் இருக்கு, செக்ஸ் லைஃப்ல தான் இருக்கு. இதுதான் வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ நீ வந்து என்ன திருப்தி பண்ணல, நான் உன்னை திருப்தி பண்ணல. திருப்தி பண்ற வரையும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒண்ணா இருப்பாங்க. இல்ல அதுல வந்து திருப்தி அடையலைன்னா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சண்டை, வெறுப்பு, விவாகரத்துல போய் முடியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ இது வந்து நடக்குது. ஓகே, உண்மையான அன்புன்றது வந்து பாத்தீங்கன்னா கடவுள் கிருஷ்ணருக்கு மீதானதான் உண்மையான அன்புன்றத சொல்றார். ஓகே. ஒவ்வொரும் தங்களை அன்பான போக்கை ஆஹ் இந்த பத்தியில என்ன சொல்றான்னு பார்க்கலாம். ஏதோ ஒரு பொருள் மேல வைக்கிறாங்க, தன்னுடைய அன்பை வந்து ஒரு பொருள் மேல வைக்கிறாங்க. பட் அதுல என்ன கேள்வி வைக்கணும்னா எல்லாருமே வந்து அறியாமையில இருக்காங்க. ஓகே, அறியாமையில இருக்காங்க. இந்த இதை இங்க சொல்றார். ஓகே, ஏன் அவங்க அறியாமையில இருக்காங்கன்னா இந்த மக்களுக்கு தெரியல. அஹ், தகுந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கிடைக்கல, சரியான தகவல் இல்லை. அதனாலதான் இப்படி வந்து அவங்க ஆஹ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் தங்கள் அன்பை ஏற்றுக்கொள்ளவும் அதற்கு ஈடாகவும் தகுதியான அந்த உயர்ந்த அன்பான பொருளை எங்கே கண்டுபிடிப்பதுன்னு பற்றி அறிவு குறைவா இருக்குது. அது வந்து எதனால, தகவல் இல்லை அவங்களுக்கு. அதனால என்ன ஆறாங்க, மோசமாறாங்க. ஓகே, ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் உங்களுடைய திருப்தியின்மைக்கு காரணம், விரக்தி அடைய செய்யுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இதுதான் உண்மை. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல புலம்புறோம், ஏங்குறோம் இல்லையா? இதுதான் வந்து யதார்ச்சியான உண்மை அப்படின்னு சொல்றார். அப்புறம் வந்து கிருஷ்ணர் இதை பத்தி தகவல் சரியா சொல்றார். ஆஹ் அதாவது என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியத்தே வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபக. இதை வந்து பாத்தீங்கன்னா திருப்பி திருப்பி பிரபுபாதர் சொல்றார். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். யார் ஒருத்தர் வந்து அவருடைய பிறப்பு இறப்பை வந்து ஆஹ் எல்லாமே வந்து டிரான்சிடென்டல் தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட சரணடைவங்களுக்கு வந்து அவங்க வந்து எங்க போறாங்க, ஆன்மீக லோகத்துக்கு போறாங்க. அவங்க வந்து திரும்பி வர மாட்டாங்க. அப்படியாப்பட்ட ஆத்மா வந்து ரொம்பவும் அரியதானது. அதனால அவர் என்ன சொல்றாரு, அப்படியாப்பட்ட ஆத்மாக்களை மகாத்மா, பெரிய ஆத்மான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ நீங்க நினைக்கிற மாதிரி எங்களுடைய பக்தர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண சிறுவர்கள் சிறுமியர்கள் அல்ல. பல பிறவியில் ஜட வாழ்க்கையின் துயரத்தை அனுபவிச்சு அதனால வெறுப்படைஞ்சு வந்திருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ இப்போ ஒரு உண்மையான ஞானி பெரு ஆத்மாக்கள்னு சொல்லிட்டு நம்ம என்று கருதப்பட வேண்டும். எனவே இவங்க இருக்காங்க அல்லவா, உயர்ந்த அறிவை தேடுகிறார்கள். ஓகே, அவர் சிறந்த விஷயத்த வந்து அவங்க தேடுறாங்க. எதை தேடிட்டு இருக்காங்க, கிருஷ்ணரை கண்டுபிடித்துட்டு அவர்கிட்ட வந்து சரணடைறாங்க. சோ அவங்க கூட பாத்தீங்கன்னா மகாத்மலாக மாறுகிறார்கள், அந்த ட்ரைனிங்ல பீரியட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவர்கள் உண்மையில் அறிவில் நிலை அறிவில் நிலைச்சு நின்னு இருக்காங்க. இந்த ஜட உலகம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிறைச்சாலை மாதிரி. ஓகே. இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மள சில விஷயங்கள் வெறுப்பு ஏற்படும், ஒரு சில விஷயங்கள்ல வந்து சந்தோஷம் வரும் இல்லைங்களா? சோ ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சா அவன் பேரின்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கான், அவன் நித்திய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். சோ அசலான வீடுக்கு திரும்புவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். சோ இதெல்லாம் வந்து எல்லா மனிதர்கிட்ட வந்து இருக்காது. அத மிகவும் அரிதானது. அதுதான் சொல்றாங்க சுதுர்லபக, வெரி ரேர். ஓகே, அப்படின்னு சொல்றார். சோ இந்த பக்தர்களை வந்து நம்ம என்ன பண்ணணும், பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு அவரு சொல்றார். இந்த கடிதத்தை அவங்க வந்து குறை சொல்லி அமிச்சாங்க இல்லையா, அதனால இது எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து பதில் எழுத்து அனுப்புறார். ஓகேங்களா? சோ கிருஷ்ணரிடம் சரணடை தான் வந்து ஒரு ஃபைனலா நம்ம எல்லாம் இறுதி நோக்கத்தை வந்து வச்சிருக்கணும். ஓகே, கடவுள் மீதான அன்பு வந்துதான் எல்லோரிடம் உள்ளது.
ஓகேங்களா? அது எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மறைந்து இருக்குது. ஒரு தீக்குச்சிக்குள்ள பாத்தீங்கன்னா அதை நம்ம வத்து குச்சி வச்சு கொளுத்துனாதான் அதுல இருக்கக்கூடிய தீ வரும் இல்லைங்களா? அது சும்மா வெறுமனே வச்சிருந்தா அதுல இருக்கக்கூடிய தீ பொறி வராது. அது மாதிரி நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அன்பு இருக்கு, அதை நம்ம வெளியே எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. சோ அதை எப்படி எடுத்துட்டு வரணும்? கிருஷ்ணா வந்து பாத்தீங்கன்னா எப்படி எல்லாம் இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து உயர்ந்த அபிமான பொருளாக இருக்காரு, உயர்ந்த நண்பராகவும், உயர்ந்த எஜமானர், உயர்ந்த காதலர். அவரும் அவர்கிட்ட யார் போறாங்களோ அவங்க யாருமே ஏமாற்றம் அடைய மாட்டாங்க, மகிழ்ச்சியா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கிருஷ்ணருடைய இந்த குணாதிசைகள் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். என்ன சொல்றாங்க பாருங்க, உயர்ந்த அபிமான பொருள், உயர்ந்த நண்பர், எஜமானர், உயர்ந்த காதலர். ஓகேங்களா? சோ அப்போ வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஏமாற்றம் இருக்காதுன்னு. ஓகே. சோ யாராவது இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ఓకే. మచ్చిత్త మత్కథ ప్రాణ బోధయంత పరస్పరం కథయంతశ్చ మాం நித்யம் துஷ்யந்தி ச ரமயந்தி ச. பகவத்கீதை 10.9 சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ண பக்தர்கள் எங்கெல்லாம் வந்து கூடுறாங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஊர் கதை உலக கதை பேச மாட்டாங்க. அவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பத்தி தான் பேசுறாங்களே. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திருப்தி விட்டு அதுல வந்து பேரின்பத்தோட வந்துட்டு தன்னுடைய கருத்துக்களை பரிமாறிக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நேர்மறையான விஷயங்கள் இருக்கு, இங்க எதுவுமே எதிர்மறை இல்ல அப்படின்னு சொல்றார். ஓகே. உம் பக்தர்கள் சேர்ந்து அங்க வந்து நேர்மறையான பாயிண்ட் தான் இருக்கு, மறைமுகமானது எதுவுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. சோ முன்னேறிய பக்தன் வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ்டு டிவோட்டி. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அனைவருக்கும் நண்பன். ஏன்னா அவர் கிருஷ்ணருடைய சேவையில எப்பவுமே ஈடுபட்டுட்டு இருக்கனால அவருடைய ஆத்மா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சுத்திகரிக்கப்படுது. ஓகே. அதுக்குதான் இங்க என்ன சொல்றாங்கன்னா யோக யுக்த விஷுத ஆத்மா. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா பியூரிஃபைடு சோல், யோக யுக்த விஷுத ஆத்மா, சர்வ பூதாத்ம பூதாத்மா. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருதயம் தூய்மையா இருக்கு, அப்புறம் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. நம்ம படிச்சிருக்கீங்களா? சம் பண்டித தர்ஷினக, சமவேத பண்டித தர்ஷினக அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்காங்களேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த அட்வான்ஸ் டிவோட்டி எல்லாம் வந்து எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, யோமத் பக்த சமே பிரியக. இப்படியாப்பட்டவர்கள் வந்து எனக்கு ரொம்ப பிரியமானவங்க. அத்வேஷ்டா சர்வ பூதானாம் மைத்ர கருணை ஏவச்ச. அவங்க யாரு மேலேயும் பொறாமப்பட மாட்டாங்க, ஆனால் அனைத்து உயிரினங்களுக்கு நண்பனாகவும் அன்பாகவும் இருப்பாங்க. மேலும் பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சமமாக இருக்க வேண்டும். பண்டித சமதர்ஷினக. அவர் எப்பவுமே இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாகுபாடும் அவங்களுக்குள்ள இருக்கிறதே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பிரபுபாத எல்லா ரெஃபரன்ஸும் எடுத்து அந்த அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? சோ நம்மளும் சக பக்தர்களோட இருக்கும்போது எல்லாரும் சமமானவர்கள்ன்ற மனோபாவம் நமக்கும் வரணும் இல்லைங்களா? சோ சோ இந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா முதிர்ந்தவர்கள். ஓகே. சோ அவங்க முதிர்ந்தவர் இருக்கனால அவங்களுடைய நாலேஜ் வந்து ரொம்ப மெச்சூர்டா இருக்கு. பட் நீங்க பாக்குற எங்களுடைய ஸ்டூடெண்ட் இருக்காங்களா, அவங்க வந்து இன்னும் சின்னவங்க தான், அவங்க படிப்படியா கத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ இந்த செயல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பயனுள்ளது, உறுதியானது, அங்கீகரிக்கப்பட்டது. அதை நீங்க எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்கள் சொல்வது போல் அன்பு செலுத்துதல் என்று சரியான புள்ளிக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆனால் அந்த அன்பு பொருள் சார்ந்தது அல்ல, மெட்டீரியலிஸ்டிக்கா லவ் இல்லை இங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ அந்த லவ்ன்ற வேர்டு யூஸ் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எப்படி ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயமா ஆயிடுது, பொருள் சார்ந்தது அல்லன்னு சொல்றாரு. அதை வந்து சாதாரணமாகவும் அப்புறம் வந்து உணர்ச்சி பூர்வமாகவும் சென்டிமெண்டா எடுத்துட்டு போவாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ ஆஹ் அவங்க வந்து இந்த பௌதீக விஷயத்து எல்லாத்துக்கும் சம்பந்தப்பட்டு இருக்கு. இந்த உணர்ச்சி பூர்வம் இருந்துச்சுன்னா அது பௌதீக சம்பந்தப்பட்டது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. சோ எனவே அவர்கள் அன்பு செலுத்துவதில்லை என்று சொல்வது பொருள் முதல்வாதியின் பார்வையில் உண்மையாக இருக்கலாம். நீங்க என்ன சொன்னீங்க, அவங்க அன்பா இருக்கல அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி உங்க டெபினிஷன்ல ஒரு மெட்டீரியலிஸ்டிக் பர்சன் பாக்குற பார்வையில பார்த்தா அது கரெக்ட்.
பட் அது இல்ல அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க குடும்பம், நண்பர்கள், மனைவி, நாடு, இனம், எல்லா பாசத்தையும் விட்டு வந்திருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ம். அவர் அனைத்தும் வாழ்க்கையின் உடல் கருத்து அல்லது புலன் திருப்தியை அடையாமல் எல்லாத்தையும் விட்டு வந்திருக்காங்க. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா மாயையிலிருந்து பிடியிலிருந்து விலகி இருக்காங்க. கிருஷ்ணரின் அன்பை மாத்திரம் சார்ந்து இருக்காங்க. அதுதான் அடையணும்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறாங்க. உங்க யோசிச்சு பாருங்க, உங்க ஊர்ல பாத்தீங்கன்னா எல்லா தீய பழக்கமும் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் அடிமையா இருந்தாங்க இல்லையா? அதாவது சட்டவிரோதமான உடல் உறவு, அப்புறமா வந்து போதைப் பொருட்களுக்கான அடிமை, இறைச்சி சாப்பிடுது, இது மாதிரி எல்லா கெட்ட விதமா பழக்கத்துக்கும் அடிமை இருந்தாங்க. அவங்கள போயிட்டு நம்ம வந்து ஒரு நாள் இல்லே வந்து மாறிடணும்னு நினைச்சாங்கன்னா அது வந்து சாத்தியமா? ஒரே இரவில் சிறந்தவராக மாற முடியுமா? அது மாதிரி எதிர்பார்க்கறது முடியாது இல்லையா? அது சாத்தியமா ஆகாது இல்லையா? அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார் இல்லையா? ஸோ இந்த கிருஷ்ண பக்தர்கள்லாம் வந்து தீட்சை பெற்றிருக்காங்க. ஸோ அந்த சமுதாயத்துல சமுதாய அளவில் பார்க்கும்போது அவங்க வந்து உயர்ந்த தளத்துல தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? கிருஷ்ண கான்சியஸுக்கு எவன் ஒருத்தன் வந்துடுறானோ அவன் கண்டிப்பா மேல்நிலையில தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சா புத்திமான் மனுஷேஷு சா யுக்தக கிருஷ்ண கர்ம கிருத். அப்ப வந்து அவன் வந்து பாத்தீங்கன்னா அறிவுள்ளவன், இந்த சமுதாயத்துல வந்து அவன் புத்திசாலி, எல்லா வகையான செயல்படுறதுல இருந்து அவன் ஆழ்நிலையில இருக்கிறான். ஓகேங்களா? எல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட அவன் உள்ள வந்து எப்படி இருக்கான்? கிருஷ்ணனுடைய சிந்தனையில வந்து ஆழ்நிலையில இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ ஸோ அவங்க வந்து இன்னும் வந்து அட்வான்ஸ் ஆகிடல. ஓகே, இன்னும் முன்னேறி இல்லை. இருந்தாலும் சில குறைபாடுகள் இருக்கும். ஓகே, பட் அவங்க வந்து மிகவும் உயர்ந்த ஆளுமைக்காக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? மாதாஜி யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இருக்குது. ம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अभिषेक सुदुरासा सुदुरासारो वदते माम् अनन्यभाक् साधुर्येव स मन्दव्यः सम्यक् व्यवसिदा सः ईसः हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈவன் வந்து ஒரு பக்தன் வந்து தற்செயலா வந்து ஒரு தவறை செஞ்சுட்டா கூட அவனை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தப்பு இந்தா கண்டுபிடிக்க முடியாது. இந்தா தப்பு கீழே ஹரே போடுற கிருஷ்ண. நீ கீழே போடுற கண்ணா, இந்த கீழே வா, இருந்து சாப்பிடு. ஸோ இங்க என்ன சொல்றாங்க, ஒரு பக்தன் ஒரு அருவருப்பான ஒரு செயலை செஞ்சுட்டு இருந்தா கூட அவன கிட்ட வந்து நம்ம தவறு வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா வந்து ஆல்ரெடி உயர்ந்த தளம் டிரான்சென்டென்டல் பிளாட்ஃபார்ம்ல இருக்கான். அதை வந்து நம்ம தவறுன்னு சொல்லக்கூடாது. தவறுன்றது வந்து சொல்றது வந்து மனித இயல்பு. ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தவறு செய்யக்கூடியது வந்து மனித இயல்பு. அதை வந்து இந்த ஆரம்ப நிலை பக்தர்கள் கிட்ட நம்ம பெருசா பார்க்கவே தேவையில்லைன்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க சொல்றார். ஓகேவா? ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கோசம் கொடுத்துருக்காங்க. அவங்க ஒருபோதும் வந்து தப்பு செய்ய மாட்டாங்க ஆ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இங்க வந்து உங்கள் நன்றும் நலம் விரும்பி ஏசி பக்தி வேதாந்த சுவாமின்னு சொல்லிட்டு இந்த கடிதத்தை முடிக்கிறார். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது ஒரு உரையாடல் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அந்த உரையாடல் பார்த்தீங்கன்னா எது சிறந்தது, எது மிகவும் அழகானது என்பது பற்றிய விழிப்புணர்வு, அவேர்னஸ். ஓகே, எது வந்து பெஸ்ட், எது ரொம்ப அழகானது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாத்தீங்கன்னா 1974 மே மாதத்துல வந்து ஆஹ், ஐரிஷ் பொயட் ஒருத்தர் இருக்கார், கவிதை எழுதுறவர், ஐரிஷ் பிரபல கவிஞர். அவர் வந்து திரு டேஸ்மாண்ட் ஜேம்ஸ் பெர்னார்டு. அவரும் வந்து பிரபுபாதாவும் ரெண்டு பேர் பேசுறாங்க. இது வந்து ரொம்ப பெரிய உரையாடல். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். என்ன பாத்தீங்கன்னா ஆஹ் உம் கடவுளை வந்து விவரிக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே. ஸோ இங்கே என்ன இருக்குன்னு நான் புக்கில் என்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன் மாதாஜி. ஸோ அவங்க என்னெல்லாம் பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா ஒரு பர்சனல் ஐடென்டிட்டி, ஒரு தனி மதனுடைய கடமை, அப்புறம் வந்து இந்த போரெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த போருக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நவீன படிப்பு, அப்புறம் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள்,
அப்புறம் வாழ்க்கைக்கு இதுக்கு அப்பாற்பட்டு இந்த காலத்துக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை, அப்புறம் வந்து இந்த நேச்சர் ஆஃப் லவ், எசென்ஷியல் நேச்சர் ஆஃப் லவ், இந்த விஷயத்தெல்லாம் வந்து இவங்க வந்து கேள்வி பதிலா கேட்க போறாங்க. நம்மளும் நல்லா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜேம்ஸ் கிராடி ஒரு கேட்குறார். ஓகே, உங்க பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. பிரபுபாதர் ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க, இந்த 2 வருஷத்துலயே வந்து 5வது எடிஷன் பண்ணியிருக்கிறப்பான்னு அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா, நீங்க இந்த இயக்கம் பண்ணிட்டு இருக்கீங்களா, எந்த ஊர்ல வந்து ரொம்ப நாட்டுல வந்து ரொம்ப வெற்றிகரமா போகுதுன்னு கேக்குறாரு. எல்லா இடத்துல தான்ப்பா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, கனடா, ஜப்பான், சீனா. ஆனா உண்மையா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அமெரிக்கால ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. அங்க வந்து நிறைய பேர் இந்த கிருஷ்ண உணர்வை ஏத்துக்கிட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா? சரி, இங்க ரோம்ல எப்படி உங்களுக்கு போலீஸ்காரர்கள் எதனா பிரச்சனை பண்றாங்களான்னு அப்படின்னு கேக்குறாங்க. எங்களுக்கு எல்லா இடத்துல தான்ப்பா பிரச்சனை இருக்கு. போலீஸ்காரங்க சில பேர் எங்களை கஷ்டப்படுத்துவாங்க. ஆனா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே ஐயோ இவங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சோர்வு அடைஞ்சிட்டு அவங்களே சரி அமைதியா போயிடுவாங்க. இது சொல்லிட்டு பிரபுபாதர் சிரிக்கிறாரு. ஓகே, இவங்களெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அமைப்பை கைவிடுகிறதா, அது அற்புதம். ஸோ இவங்க விட்டுட்டு போயிடுறாங்களா, ஸோ சூப்பரன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஆஹ் இந்த அமைப்பை பார்த்து நான் கூட அப்படிதான் கொஞ்சம் சோர்ந்து போயிட்டேன். ஏதோ தவறு இருக்கிறது, இப்ப இருக்கிற சூழ்நிலை சில தவறுகள் இருக்கு. இந்த அமைப்பை எப்படி வெல்வது பற்றி குறித்து நீங்கள் எனக்கு சில ஆலோசனைகளை சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இருக்கிற கரண்ட் சிஸ்டத்துல கொஞ்சம் தவறுகள் இருக்கு, அதை எப்படி மேலே எடுத்துட்டு வரணும், தவறுகளை திருத்துறது எனக்கு வந்து கருத்து சொல்லுங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஐரிஷ் மக்கள் நீங்க இருக்கீங்களே, நீங்க வந்து எதுல தெரியுமா சோர்வு அடையறது இல்ல, சண்டை போடுறதுலயே இருக்கிறீங்க. ஓகே. அதுக்கு அவர் சிரிச்சிட்டு, அது பாருப்பா, எங்களுக்குள்ளதான் நாங்க சண்டை போட்டுக்கிறோம், வேற யார்கிட்டயும் நாங்க சண்டை போடுறது அப்படின்னு சொல்றாரு. ஓகே. ஸோ அதுக்கு வந்து ஆஹ் அது வந்து சண்டை தொடர்ந்துட்டு தான்ப்பா இருக்குன்னு அப்படின்னு சொல்ல. சரி, இதுக்கு நம்ம என்ன செய்யணும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. நான் வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கேன். ஓகே. தார்மீக ரீதியாக சரியானதா இங்க உட்காந்துட்டு இருக்கேன், நீங்க வந்து சொல்லுங்க, தர்மத்தின் படின்னு அப்படின்னு கேக்குறாரு. பிரபுபாதா சொல்றாரு, பாரு, இந்த உடல் ரீதியா அதெல்லாம் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அது மாயைக்குள்ள நாம் இந்த உடல் நினைக்கிற வரையும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, நான் ஐரிஷ், நீ வந்து இந்தியன், இத்தாலியன், அமெரிக்கா என்ற நினைப்பு வருது. இது வந்து தொடர்ந்துட்டே இருக்கும். இந்த எண்ணம் தொடர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், சண்டையும் தொடர்ந்துட்டே இருக்கும். எப்படி நாய் பூனை சண்டை ஓய்வதே இல்லை இல்லையா, அது மாதிரி நம்ம வெறும் நாய்க்கு மாதிரி ஒரு சண்டை போட்டுட்டே இருக்கோம். நான் ஒரு பெரிய நாய், நான் ஒரு பெரிய பூனை, அந்த கான்செப்ட்ல தான் போயிட்டு இருக்கோம். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், நான் ஒரு இந்தியன், நீ ஆங்கிலேயன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். இதுக்கும் அதுக்கும் நமக்கு வித்தியாசமே இல்லை அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ உடல் ரீதியான கருத்து இருக்கும் வரை சண்டை இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ சரிப்பா, உங்க ஊர்ல மகாத்மா காந்தி பொது மன்றத்துல எதற்காக போராடி கொண்டிருந்தார்னு கேக்குறாரு. அது இன்னொரு நாய் மதம்ப்பா, எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்னு சொல்றார். ஒரு நாயின் உடலை கொண்டிருப்பதால் நான் நாயின்னு சொல்லிட்டு நினைச்சுக்குது. ஓகேவா? நான் இந்த இந்தியா மண்ணில் பிறந்ததுனால நான் இந்தியன்னு நினைக்குது. ஓகேவா? அது வேற ஒண்ணுமே இல்ல. நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மான்றத புரிஞ்சுக்கணும் இல்லையா, அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த நிலைக்கு நம்ம வரணும் அப்படின்னு சொல்றாரு. சோ அதை சொல்லிட்டு ச ஏவோ கோ கரக, இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை சொல்லியிருக்காங்க. 10வது அத்தியாயத்துல 84வது சாப்டர்ல 13வது ஸ்லோகத்துல வருது இந்த வார்த்தை, ச ஏவோ கோ கரக. ஆஹ் இப்படி இருக்கிறதுனால எங்கேயுமே அமைதியே இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. உடல் தளத்துல இருக்க வரையும் நமக்கு வந்து பிரச்சனை தான். ஓகே. அதுதான் வேதங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம்னா ஒரு பசு போலும் கழுத போலும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த தாழ்ந்த சுய கருத்தை கடக்கணும்னா அது எப்படி செய்யணும், அதுக்கு ஒரு சொல்றாங்க. மாதாஜி யாராவது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சயோ வியபாச்சாரினே ய- व्यभिचार- சாரினே பக்தி யோகேன. भक्तियोगेन सेवते स गुणान् समतीतेत ब्रह्मभूत्वाय कल्पते. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனுஷ தளத்துல இருந்தானா 3 குணங்கள் இருக்கு. நீ என்ன பண்ணு, உன்னை வந்து ஆன்மீக செயல்களை வந்து ஈடுபடுத்திக்கோ. அப்படி ஈடுபடுத்திட்டு என்ன பண்ணுவேன், இமீடியட்டா இந்த 3 குணாதிசயங்களை கடந்துட்டு நீ உயர்ந்த ஆன்மீக தளத்துக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார்.
நம்ம சமுதாயத்துல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்றோம்? நான் வந்து மெக்சிகன், கனடியர்கள், இந்தியர்கள், யூதர்கள், முஸ்லிம் அவருடைய சமுதாயத்துல கிருஷ்ணா கான்சியஸ் மூமெண்ட்ல இருக்காங்க. எல்லா வித மதத்தினர்களும் எல்லா தேசத்தவரும் இருக்கிறாங்க. ஓகே, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. பட் யாரும் வந்து எதையும் பேசுறதே இல்லை. அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? நாங்க எல்லாம் கிருஷ்ணருடைய சேவகர்கள், ஊழியர்கள். அதை யார் புரிஞ்சுக்கிறோனோ அதுதான் வந்து பிரம்ம நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பிரம்மன் ரியலைசேஷன் எங்க ஏத்துல இவங்க எல்லாமே இருக்கிறாங்கப்பான்னு சொல்றாரு. ஓகே, அதுக்கு அதுவும் அதற்கு ஒரு பெயரை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். தட்ஸ் கிவிங் இட்ஸ் எ நேம் ஆல்சோன்னு அப்படின்னு சொல்றாரு. ஆமா, ஒரு பெயர் இருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. உதாரணமாக உங்களுக்கு பெயர் வேற இருக்கும். ஆஹ் உங்கள் பெயர் மற்றொரு ஐரிஷ் மனிதரின் பெயரில் இருந்து வேறுபட்டிருந்தாலும் நீங்கள் அனைவரும் ஐரிஷ் என்று நினைக்கிறீர்கள் இல்லையா? நம்ம ஒரு ஊர்ல நம்மளே எடுத்துக்கலாம். நான் எனக்கு ஒரு பேர் இருக்கும், உங்களுக்கு ஒரு பேர் இருக்கும். பட் எல்லாரும் நம்ம என்ன நினைச்சுப்போம்? நம்ம இந்தியர்கள் நினைப்போம் இல்லையா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா பெயர் அளவுல வித்தியாசம் இருக்கலாம். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா எது ஒண்ணா இருக்கணும் பாத்தீங்கன்னா குணம் ஒண்ணா இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம். கிருஷ்ணரை குணத்தை பெறும்போது வெவ்வேறு பெயர்கள் இருந்தாலும் அங்க என்ன இருக்கும்? அமைதி இருக்கும். அதுதான் ஆகம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஒரு தேசத்துல எல்லாம் இருக்கும், வித்தியாசங்கள் இருக்கும். பட் குணம் வந்து ஒண்ணா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்பதான் வந்து அங்க அமைதி இருக்கும். பிரம்ம பூதா, அந்த ஆத்ம நிலையை உணர வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அது பிரம்ம பூதம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்குதான் ஒரு ஸ்லோகம். பிரம்மபூத பிரசன்னாத்மா நா சோச்சதி நா காங்க்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்தி லபதே பரம். யார் வந்து இதை உண்மையா புரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து என்ன பண்ண மாட்டான்? நான் ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ண உணர்வுல இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா அவன் என்ன பண்ணுவான்? என்னைக்கும் புலம்பவும் செய்ய மாட்டான், ஆசைப்படுவதும் இல்லை என்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லா உயிரினங்களுக்கிட்டும் வந்து சமமா இருப்பான். ஓகே, அவன் எனக்கு வந்து தூய பக்தி தொண்டை செஞ்சுட்டு இருப்பான்னு சொல்லிட்டு கிருஷ்ணரே தன்னுடைய பகவத்கீதையில சொல்லியிருக்கார். ஓகே, ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் எல்லாரும் பௌதிக நோயால துன்பப்பட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மக்கள்கள் ஓகே, ஆனா பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இந்த உலகத்தையே வந்து எப்படி பாக்குறாங்கன்னா வைகுந்தம் போல இருக்காங்க. வைகுந்தான்ற இடத்துக்கு என்ன பொருள் பாத்தீங்கன்னா, எங்க வந்து பயம் இல்லையோ, நோ ஆங்ஸைட்டி, வைகுந்தா, எங்க வந்து பயம் இல்லையோ அதுதான் வைகுந்தா. அந்த பக்தர்கள் வந்து எல்லா இடத்தையும் வந்து வைகுந்தமா தான் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதே வந்து ஒரு அருவவாதிக்கு வந்து அது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அப்போ வந்து அவன் வந்து பிரம்ம நிலையை அடைகிறான். ஓகேவா? வைகுந்தத்தை அடைஞ்ச புரிஞ்ச பிறகு இறைவனுடைய டிரான்ஸ்டென்டல் ஃபார்முக்கு வரான். அருவவாதி பார்த்தீங்கன்னா பிரம்ம நிலையை அடையணும்னு முயற்சி பண்றான். பட் கடைசி வரையும் அவன் தான் அடைய முடியாது இல்லையா? முழுமையா கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்றார். ஸோ முழுமையின் ஒன்றுபடுவது கடைசி வார்த்தை. ஓகேவா? நம்ம ஐக்கியம் ஆறோம்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்றாங்க. ஸோ இப்போ மறுபடியும் இதுக்கு ஒரு கேள்வி கேட்கிறாரு. முழுமையானது வெளிப்புறமா அல்லது அகமா, உள்ளா வெளியான்னு கேட்கிறாரு. அப்ப அது உள்ளும் இல்லை வெளியும் இல்லை, முழுமையானது. அதுல வந்து இரட்டிப்பு இல்லை, இருமையே இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரி சரி, ஆனால் தனிப்பட்ட அளவில் எப்படின்னு கேட்கிறாரு. நாம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழுமையானவங்க கிடையாதுப்பா. இந்த முழுமையான தலை யாருக்கு வந்து நாம் பேசுறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த அப்சல்யூட் ட்ரூத் இருக்கு இல்லையா? பட் நம்மளுடைய புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அப்படி இல்லை. ஏன்னா நம்ம இந்த பௌதீக உலகத்துல வந்து சார்பு உலகில் இருக்கிறோம், அதனால ஒன்னு சார்ந்துதான் இருக்கிறோம். ஓகேவா? ஸோ முழுமையான உண்மை இங்கேயும் உள்ளது. பட் நம்ம நிலை வந்து கண்டிஷன்டா இருக்கிறதுனால நம்ம புலன்கள் வந்து அதன் மேல டெபெண்ட் ஆகியிருக்குது. ஹம், அப்போ வந்து பக்திக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த புலன்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து எலிவேட் ஆயிடுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ நாம் காலத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை முழுமையானதை மாறுவது என்ற கேள்விக்கே இடமில்லை. ஸோ காலத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து அது வந்து மாற்றம் இருக்காது. பட் கிருஷ்ணரோட கட்டுப்பாட்டில வந்து அங்க வந்து மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். ஓகே,
இங்க வந்து மெயினா இங்கேயும் இருக்குது. பட் நம்ம புலன்கள் வந்து நம்ம சொல்றோம் இல்ல மாதாஜி, இந்த பாயிண்ட் புரியுதுங்களா? நம்ம எல்லாம் கட்டுண்ட ஆத்மாக்கள். நம்மளால புரிஞ்சிக்க முடியலன்னு அப்படின்னு சொல்றாரு. உதாரணம் சொன்னானே, இப்ப வந்து துரியோதன் முன்னாடி கிருஷ்ணர் வந்து விஸ்வரூபத்தை காமிச்சார். பட் அவரால் புரிஞ்சிக்க முடியல இல்லையா? அத மாதிரி இந்த இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம குறை உள்ளவர்கள். ஆனா நம்மளால பரிபக்குவம் அடைய முடியும், அந்த ஸ்டேஜுக்கு போகணும்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ ஸோ அப்படியானால் முழுமையானது என்பது காலத்திற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை குறிக்குதான் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது தான் வந்து அப்சல்யூட்டான்னு கேள்வி கேட்குறாரு. ஓகே. ஸோ பிரபுபாதா இங்கேருந்து ஒரு ஸ்லோகத்தை எடுக்கிறாரு. பகவத்கீதை 4.9 இருந்து. ஹரே கிருஷ்ணா. யாராவது இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஜென்ம கர்ம ஆ படிங்க மாதாஜி. மாதாஜி படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கலாம். படிங்க. ஜென்ம கர்ம சத்தே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதः त्यक्त्वा தேகம் புனர்ஜென்ம நைத்தி மாம் ஏதி சோ அர்ஜுன. ஸோ யார் ஒருத்தர் என்னுடைய தோற்றம் மறைவு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆழ்நிலை தன்மையை புரிஞ்சுக்கிறாங்கோ, அவங்க வந்து இந்த உடலை விட்டு வரும்போது என்னுடைய லோகத்துக்கு வராங்க, அவங்க திரும்பியே வரமாட்டாங்க அர்ஜுனான்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. அவருடைய ஸ்பிரிச்சுவல் எட்டர்னல் அபோர்டுக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்மளும் வந்து என்ன பண்ணணும், அவருடைய லீலைகளை வந்து ஸ்மரணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் வந்து அப்சல்யூட். ஓகேங்களா? இந்த புரிஞ்சுக்கிறோம் பாருங்க. அதுதான் வந்து அப்சல்யூட், கோயிங் பேக் டு காடேட், கடவுளுடைய லோகத்துக்கு திரும்புறதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. பட் இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் அடையாளம் வச்சிருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவங்களோட இச்சைக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து பிறக்குறாங்க. ஓகே. ஸோ இச்சை இல்லாதவன் கடவுளை தெரிஞ்சுக்கிறான், முழு பரமகதியை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா சொல்றார். ஓகே. ஸோ இப்ப பாருங்க, இது சரி. என்னோட கேள்வி என்னன்னா, நாங்க வந்து நான் வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கேன், நீங்க அங்க உட்காந்துட்டு இருக்கீங்க, நம்ம வந்து நண்பர்கள். ஸோ உங்களோட உரையாடல் செஞ்சுட்டு இருக்கேன். இது வந்து மென்மையான கலையில் ஈடுபடுகிறோம், அவரை பத்தி டிஸ்கஸ் பண்றது. இது வந்து வைல் அக்ராஸ் த ஓஷன், கடலுக்கு அப்பால் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் தவறிவிட்ட விஷயம் என்னவென்றால் சொல்லிட்டு சொல்றார். நீங்க ஒரு இடத்துல நான் வேறு இடத்தில் அமர்ந்திருந்தால், நீங்கள் வந்து வேறு ஒரு இடத்தில் இருந்தால் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? உண்மையான இருப்பை பாதிக்காது. நாம் இருவரும் மனிதர்கள். நம்ம வந்து நான் வேற நீ வேற. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, பேசினாங்க ஐரிஷ், இந்தியன், அமெரிக்கன் சொன்னாங்க. இப்ப வந்து என்ன சொன்னாங்க, இடம். இடத்தை வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோப்பா, அது வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராது. நம்ம என்ன நினைக்கிறோம், மனிதர்கள், இருவரும் மனிதர்கள், நான் ஐரிஷ்மேன், ஆங்கிலேயர் அப்படின்னு நினைக்கிறோம். அங்கதான் வந்து கருத்து வேறுபாடு வருது அப்படின்னு சொல்றாரு. ஒரு பெயர்ல கூட இல்ல. அவன் நினைக்கிறான் பாருங்க, அந்த எண்ணத்துல தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சர்வோபாதி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்சதே. இது வந்து சைத்தன்ய சரிதாமிரத்துல மத்திய லீலையில சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் பக்தி ரசாமிருத்த சுந்திலும் வந்து கோட்பாடு பண்ணியிருக்காங்க. எப்ப நம்மளுடைய புலன்கள் வந்து தூய்மை அடையுதோ அப்ப வந்து பக்தி சேவையில வந்து ஈடுபடுது. தூய்மையான புலன்கள் வந்து தூய்மையான சேவையில அடையும் போது தூய்மையான பகவான வந்து அடையுது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து பூரணமான திஸ் இஸ் அப்சல்யூட்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதுவே வந்து பாத்தீங்கன்னா அத்வைத்தம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இரட்டிப்பு இல்லை. ஓகே. இரட்டிப்பு இல்லை, அதுவே முழுமையானதுன்னு சொல்றார். ஓகேங்களா? ஸோ நம்ம இங்க வந்து என்ன டேக் ஹோம் மெசேஜ் எடுத்துக்கணும்னா, நம்ம புலன்களை தூய்மைப்படுத்தணும். அந்த தூய்மையான புலன்களை வந்து தூய்மையான கிருஷ்ண சேவையில ஈடுபடுத்தணும். அப்போ வந்து நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகுது, பரிபூரணம் ஆகுதுன்றத பாயிண்ட் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சரிப்பா, இங்க இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவோ இந்தியராகவோ அல்லது ஆப்பிரிக்கராகவோ எதுவா இருந்தாலும் எவராக நினைக்க வேண்டும் என்று வலியுறுக்கிறது அப்படின்னு கேட்கிறார். ஓகே. இந்த அமைப்புல இருக்குல்ல, அது என்னவா நினைக்கணும்? ஆம்,
பொருள் முதல்வாத சமூகம் என்றால் இரட்டைத்தனம். இந்த பௌதீக உலகம் சொன்னாவே அங்க என்ன இருக்கு? இரட்டிப்பு தன்மை இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ இது வந்து இங்க வந்து தவிர்க்க முடியாது இல்லையா அப்படின்னு கேக்குறார். ஓகே. ஆ அவரோட கேள்வி, நம்ம எப்படி இந்த பௌதீக உலகத்துல இருந்துட்டு இந்த இரட்டிப்பை வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாரு, நீ கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அது சாத்தியமாகும். அதுக்கு உதாரணம் சொல்றார். எப்படி ஒரு தாமரை பூ வந்து தண்ணியில இருக்கும்போது தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒட்டாது இல்லையா? தாமரை இலை போல் நீர் போலன்னு சொல்றோம் இல்லைங்களா? அது வந்து ஒட்டாது. நீங்க வந்து இந்த சூழ்நிலைக்கு ஒரு கருத்தை வச்சுட்டு எல்லாத்தையும் விளக்க முடியாது இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த ஒரு எக்ஸாம்பிளை வச்சுட்டு நீங்க எல்லா இடத்துலயும் வந்து சொல்ல முடியாது, ஒரு அரசியல் இடத்துலயும் சரி எல்லா இடத்துலயும் வந்து வாதிட முடியாதுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? அதுக்கு பிரபுபாதர் சொல்றாரு, பல்வேறு சில நேரங்கள்ல பல விதமான உதாரணங்களை சொல்லி சொல்றோம். நம்ம வந்து என்ன பண்ணணும், பிரச்சனைகளை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஒரு ஃப்ளவர் வாஸ் இருக்கு. ஓகேங்களா? அந்த ஃப்ளவர் வாஸ்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய பூக்கள் வைக்கிறோம். பட் வேற வேறமான குணம் உள்ள மலர்கள், வாசனை, கலர் இல்லையா, நிறம், அது மாதிரி எல்லாம் இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். சோ இங்க வந்து என்ன, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்னாலதான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து தீர்வு அளிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? நம்ம வந்து தனிப்பட்டு இருக்கக்கூடாது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றார் பிரபுபாதா, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்றார். ஓகே. சோ எங்க மாணவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க டிசைபிள்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து வேற வேற பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காங்க. எல்லாம் ஒரே நாட்டவர் இல்ல, பல பல நாட்டில இருந்தவர் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க பாருங்க இப்போ ஒத்துமையா இருக்கிறாங்க, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ம். சோ ஒரு பகுதியின் சூழ்நிலைகளை இன்னொரு பகுதியிலிருந்து உருவகங்களை ஹரே கிருஷ்ணா. பயன்படுத்த. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது நல்லதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சார் நான் ஏத்துக்கிறேன் இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, இருப்பினும் நீங்கள் கிருஷ்ண உணர்வு என்று சொல்லும்போது அதற்கு கிறிஸ்து உணர்வுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறாங்க. கிருஷ்ண கான்சியஸ்க்கும் ஜீசஸ் கான்சியஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறாங்க. பிரபுபாதம் எந்த வித்தியாசமும் இல்லை. கிறிஸ்துவர் பார்த்தீங்கன்னா கடவுளின் செய்தியை எடுத்துட்டு வந்து பிரசங்கம் பண்ணார். ஓகேங்களா? நீங்கள் உண்மையில் கிறிஸ்துவரை உணர்ந்தவராக உணர்வுள்ளவராக மாறினால் நீங்கள் கிருஷ்ண உணர்வுள்ளாக மாறுவீர்கள். நீங்க நிஜமாவே ஜீசஸை வந்து ஏத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காவே கிருஷ்ண உணர்வு உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ கிருஷ்ண உணர்வினராகவோ அல்லது கடவுள் உணர்வினராகவோ மாறுவது எப்படி? சுய உணர்வு, செல்ஃப் ரியலைசேஷன் மாறுவதை குறிக்குமான்னு கேட்கிறார், இந்த கேள்வியை கேட்கிறார். ஓகே. சோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம் மாதாஜி. செல்ஃப் ரியலைசேஷன் இடத்துல நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓகே. சோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा.